ஹலோ, இதை பாருங்கள். இது வெட்டுக்காய பூண்டு அல்லது கிணத்து பாசன பூண்டும்பாங்க. இது இந்த எப்பேற்பட்ட காயம், நாள்பட்ட புண்ணு அல்லது அடிப்பட்ட காயம் அப்படி மாதிரி உள்ளதுக்கெல்லாம் கூட இந்த சாரை கசக்கி வச்சுட்டு இதை அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி அதிலே வச்சுட்டோம்னாக்க அப்படியே காஞ்சி போயிடும். தொடர்ந்து 2-3 நாளைக்கு வச்சோம்னாவே டக்குன்னு காஞ்சிடும். பாருங்கள், இதுக்கு பூ இது மாதிரி இருக்கும், கொஞ்சம் மஞ்சள் அப்படி இருக்கும். இது மாதிரி நிறையா இருக்கும். கொஞ்சம் ஈரம் உள்ள இடத்துல இருக்கும். எல்லார் வீட்லேயும் இது அவசியம் வச்சுக்க வேண்டியது. இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் விளையாடும் போதெல்லாம் அடிபடுறதுக்கெல்லாம் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். தேவையில்லாமல் அது இதுன்னு கெமிக்கல் சம்மந்தப்பட்டதை போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அவசியம் எல்லோரும் உபயோகித்து பயனடையணும்.